Godrej 244 liters frost-free double door refrigerator. Key features: toughened glass shelves, nano shield technology, patented cool shower technology. இப்போ இந்த Godrej frost-free double door refrigerator பத்தின full review பார்க்கலாம். Design and build quality. இந்த ஃப்ரிட்ஜ நேச்சர் இன்ஸ்பயர்ட் வுட் டிசைன்ல பில்ட் பண்ணிருக்காங்க. இந்த வுட் டெக்கார் பாத்தீங்கன்னா உங்க ஃப்ரிட்ஜ வாட்டர், ஸ்ட்ரெயின் அண்ட் ஸ்கிராச்ல இருந்து பிரிவென்ட் பண்ணும். டஃப் அண்ட் கிளாஸ் யூஸ் பண்ணி இந்த ஷெல்ஃப்ஸ மேக் பண்ணிருக்காங்க. கூடவே இதுல எக் ட்ரே, வெஜிடபிள் அண்ட் ஃப்ரூட் ட்ராயரும் இருக்கு. லோட்ஸ்க்கு ஏத்த மாதிரி ஐஸ் மேக்கரை மூவ் பண்ணிக்கலாம் அண்ட் யூஸ் இல்லாத டைம்ல ரிமூவும் பண்ணிக்க முடியும். திக்கெஸ்டான PUF இன்சுலேஷன் இருக்கிறதுனால கூலிங் ரிட்டென்ஷன் அப் டு 24 hours வரைக்கும் இருக்கும் அண்ட் யூனிஃபார்மான லைட் டிஸ்ட்ரிபியூஷனுக்காக இதுல பிரைட்டான LED பிரிசம் லென்ஸும் இருக்கு. நானோ ஷீல்ட் டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி பாத்தீங்கன்னா ஃபுட்டோட சர்ஃபேஸ 95% இன்ஃபெக்ட் ஆகிறதுல இருந்து பிரிவென்ட் பண்ணும். கூல் பேலன்ஸ் டெக்னாலஜி. பிரிசைஸ் அண்ட் எஃபெக்டிவான கூலிங் ஃப்ரிட்ஜோட எல்லா கார்னர்ஸ்க்கும் ஸ்ப்ரெட் ஆக இந்த ஏர் ஃப்ளோ சிஸ்டம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. Therefore இந்த டெக்னாலஜி ஃப்ரிட்ஜ்ல இருக்கிற ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ அதே ஃப்ரெஷ்னஸோட 30 days வரைக்கும் மெயின்டைன் பண்ணும். பேட்டன்டட் கூல் ஷவர் டெக்னாலஜி. ஷெல்ஃப்ஸ்ல இன்பில்டாவே ஏர் வென்ட்ஸ் ப்ரொவைட் பண்ணிருப்பாங்க. சோ இந்த ஏர் வென்ட்ஸ் பாத்தீங்கன்னா ஃபுட்க்கு மேல டைரக்டாவே பிளேஸ் ஆகி இருக்கு. சோ ஒரு 360 டிகிரி சுப்பீரியர் கூலிங்கை என்ஷூர் பண்ணும். வாரண்டி: 1 year of comprehensive warranty and 10 years of compressor warranty Godrej இந்த ஃப்ரிட்ஜ்க்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. சோ இவ்ளோ ஃபீச்சர்ஸ் இருக்கிற இந்த Godrej frost free double door refrigeratorோட கரண்ட் செல்லிங் பிரைஸ் என்ன, பூர்விகாவோட எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் என்ன தெரிஞ்சுக்கணும்னா எங்க அபிஷியல் வெப்சைட்டான www.poorvika.com விசிட் பண்ணுங்க. அப்படி இல்லனா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பூர்விகா அப்ளையன்சஸை விசிட் பண்ணுங்க.